வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் உமா. இன்றைக்கி நம்ம ரொம்ப அட்டகாசமான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஃப்ளேம்லெஸ் குக்கிங், சரிங்களா? பவர் பேக் எனர்ஜி லட்டு அண்ட் எனர்ஜி ஹெல்த் ட்ரிங்க். அதுக்கு முன்னாடி நான் மிஸ்டர் சிவகுமார் தங்கவேல் ஃப்ரம் ஃப்ரான்ஸ் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவர் நேற்று எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாரு ரோஸ் மில்க் ரெசிபிக்காக. ரொம்ப தேங்க்ஸ் சார். இதே மாதிரி எப்போவுமே உங்களோட ஆதரவை எனக்கு எப்போவுமே நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? இன்றைக்கி இந்த டிஷ்ஷை நான் உங்களுக்காக தான் டெடிகேட் பண்ணுறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஃப்ளேம்லெஸ் குக்கிங் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இது பார்த்திங்கன்னா என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, பாதாம், ட்ரை கிரேப்ஸ், அதுக்கப்புறம் கேஷ்யூ, அதுக்கப்புறம் வெள்ளரி விதை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக எள்ளு, உடைச்ச கடலை, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா அது, அப்புறம் வறுத்த வேர்க்கடலை, இது கருஞ்சீரகம். இது பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். அதுக்கப்புறம் இது சீட்லெஸ் டேட்ஸ், சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு ஸ்வீட் கொடுக்க போகிறது, சீட்லெஸ் டேட்ஸு. அதுக்கப்புறம் இது பனங்கல்கண்டு. இது முழுக்க ஹெல்த், நம்மளோட ஹெல்த்தை மைண்டில் வச்சு இது செய்கிற ரெசிபி இது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரைக்க போகிறோம், சரிங்களா? அரைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நான் மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். கருஞ்சீரகம் தவிர மிச்சம் எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்த முந்திரி, பாதாம், வெள்ளரி விதை, கருப்பு திராட்சை, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வேர்க்கடலை, இது எல்லாமே நான் மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் இதை கிரைண்ட் பண்ண போகிறேன். இதில் மெயின் ஸ்வீட் பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் தான். அதனால தான் நான் பேரிச்சம்பழத்தை நிறைய எடுத்திருக்கேன், சரிங்களா? இன்கேஸ் ஸ்வீட் தேவைப்படலை அப்படின்னா கொஞ்சமாக நம்ம பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒயிட் சுகர் சேர்க்க வேண்டாம், பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கிரைண்ட் பண்ணுறேன் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமா நான் ஆட் பண்ண போகிறேன், ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம், அதோட கலவை தான் இது. இப்போ நம்ம இதை லட்டு பிடிக்க போகிறோம். இது உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வர்றதுக்கு கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இன்னொரு விஷயம், நான் எடுத்து வச்சேன் பாருங்கள் பனங்கல்கண்டு, இதை நான் ஆட் பண்ணலை. பனங்கல்கண்டு ஆட் பண்ணாமலே வெறும் அந்த டேட்ஸோட ஸ்வீட் மட்டுமே இதுக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே இதில் ஆட் பண்ணலை அப்படின்றதால உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த லட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கும் ரொம்ப நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா சேர்த்துருக்க ஒரு இன்க்ரீடியண்ட்டும் அதோட மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது இப்போ நீங்கள் வேர்க்கடலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ப்ரோட்டீன் ரிச் சீரியல் அது. அதே மாதிரி வெள்ளரி விதையும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாதாமில் பார்த்திங்கன்னா விட்டமின் இ இருக்குது, நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் சுருங்காமல் பாதாம் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாமே பாதாம் டெய்லி ஒரு 2-3 பாதாம் ரெகுலராக சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு அந்த ஒரு நாளைக்கு தேவையான அந்த சக்தி எல்லாமே அந்த பாதாம் கொடுத்துரும். முந்திரியும் அதே மாதிரி தான். முந்திரியில் இல்லாத சக்தியே கிடையாது. இரும்பு சத்துலேருந்து எல்லாமே இருக்குது. நிறைய பேர் நினைக்கிறாங்க முந்திரி சாப்பிட்டா வெயிட் ஏறிடும்னு. நிச்சயமாக கிடையாதுங்க. முந்திரி சாப்பிட்டா வெயிட் ஏறாது. முந்திரி வெயிட் இறங்கிறதுக்காக சாப்பிட்ற ஃபுட்டு. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு 10 முந்திரி நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அடுத்து பசியே எடுக்காது, சுத்தமாக பசி எடுக்காது. உங்களோட பசியை ஸ்டாப் பண்ணிவிடும் முந்திரி. அதனால் நீங்கள் கண்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு, பாதாம், முந்திரி, டேட்ஸு அதெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இதில் சேர்த்துருக்கிறது மெயினாக நான் 2 இன்க்ரீடியன்ட் பற்றி சொல்லணும். ஒன்று எள்ளு, இன்னொன்று கருஞ்சீரகம். எள்ளு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேன்சர் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லை, மூட்டு வலி வராமல் தடுக்கிறது எள்ளோட வேலை, சரிங்களா? டெய்லி ஒரு எள்ளு உருண்டை சாப்பிட்டிங்கன்னா லைஃப்பில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நம்ம கடைசி வரைக்கும் எந்த ஒரு நோயும் இல்லாமல் நம்ம நல்ல சந்தோஷமாக இருக்கலாம். டாக்டர்கிட்டே நம்ம போக வேண்டாம், சரிங்களா? அது இன்னொன்று கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தோட மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு சொல்கிறதுக்கு அளவே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதாவது கருஞ்சீரகத்தை நைஜலா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு மிடில் ஈஸ்ட் சைடு அரபு நாடுகளில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வார்த்தை இருக்குது. என்னென்னா, மரணத்தை தவிர அனைத்து நோய்களையும் தடுக்கக்கூடியது கருஞ்சீரகம். புரியுதுங்களா? ஸோ அப்படி ஒரு இது இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல், பயங்கரமான பவர்ஃபுல். கருஞ்சீரகம் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு, இரும்பு சக்தி இருக்குது, அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நீங்கள் அதோட மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் போய் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. நம்மளோட சித்தர்கள் அந்த காலத்துலேயே கருஞ்சீரகத்தை வந்து நம்மளுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஹேர் ஃபால் ரொம்ப இருக்கிறவங்க கருஞ்சீரகத்தை எண்ணெயாக காய்ச்சி தலையில் தேய்ச்சி ஊற வச்சு தலைக்கு குளித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முடி ரொம்ப நல்லா வளரும், அடர்த்தியாக கருமையாக ரொம்ப நல்லா வளரும். அதே மாதிரி நைட்டில் வந்து கருஞ்சீரகத்தை ஒரு ரொம்ப இது வந்து ஆக்சுவலி நிறைய சாப்பிடக்கூடாது, கம்மியாக தான் சாப்பிட்ணும். ஏன்னா இதோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அட் த சேம் டைம் இது வந்து நம்ம டாக்டர்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, 500 ml 1 mg அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, 1/2 mg அப்படின்லாம். அந்த மாதிரி கருஞ்சீரகத்தை ரொம்ப அளவான குவான்டிட்டியில் தான் சாப்பிட்ணும். சொல்லப்போனால் ஒரு பிஞ்ச் 2 பிஞ்ச் அந்த அளவில் தான் சாப்பிட்ணும். அதுக்கு மேலெல்லாம் கருஞ்சீரகம் நம்ம சாப்பிடக்கூடாது, எடுத்துக்கக்கூடாது. முக்கியமாக 15 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க கருஞ்சீரகம் சாப்பிடக்கூடாது. 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லோரும் சாப்பிட்லாம், எல்லா வயதினரும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து இன்கேஸ் நீங்கள் கருஞ்சீரகம் எடுக்கிற மாதிரி இருந்தால் டாக்டர்ஸ் கிட்ட ஒரு தடவை நீங்கள் கேட்டுக்கோங்க, நீங்கள் எடுத்துடுங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா எல்லா உடம்புக்கும் எல்லாமும் செட் ஆகாது. அதனால் நீங்கள் ஒரு தடவை அவங்கக்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு நீங்கள் கருஞ்சீரகத்தை யூஸ் பண்ணுங்கள். அது இன்னொரு விஷயம், கருஞ்சீரகத்தை வந்து நிறைய பேர் வாங்கவே மாட்டாங்க. கருஞ்சீரகத்தை பார்த்தாலே பயப்படுவாங்க. இங்கே பாருங்கள், 2 கிலோ கருஞ்சீரகம் வாங்கி வச்சுருக்கேன். டெய்லி நைட்டில் இந்த கருஞ்சீரகம் கஷாயம் குடிச்சிட்டு தான் நான் படுப்பேன். அது அட் த சேம் டைம் சம்டைம்ஸ் நைட்டில் குடிக்க முடியலன்னா நைட்டில் சுடு தண்ணியில் போட்டு வச்சுட்டு காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு இன்டேக் குடிச்சிருவேன். இது ரொம்ப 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 நல்லது. உங்களுக்கு வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகத்தை இந்த பீட்டா ப்ரெட்டு, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க இல்லையா இந்த ப்ரெட்ஸ் எல்லாம், அந்த மாதிரி இதிலெல்லாம் கூட மேலே வந்து இதுக்காக கார்னிஷிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. நாட் ஓன்லி மிடில் ஈஸ்ட்டு, உங்களுக்கு மற்ற கண்ட்ரீஸ்லேயும் ஐ திங்க் யூரோப்னு நினைக்கிறேன், யூரோப்பில் இருக்க கண்ட்ரீஸ்லேயும் கருஞ்சீரகத்தை யூஸ் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். அந்த ப்ரெட்டில் வந்து மேலே கார்னிஷிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ நம்மளோட இதுலேயும் நம்ம தமிழ் சித்த மருத்துவத்துலேயும் கருஞ்சீரகத்துக்கு முக்கியமான இடம் இருக்குது. சரிங்களா? இருங்க, இப்போது லட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த லட்டு வந்து டெய்லி காலையில் குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, டெய்லி ஒன்று சாப்பிட்றத நீங்கள் வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராதுன்றதை விட வர்றதை வந்து நம்ம தடுக்கலாம். இது வந்து கம்ப்ளீட் ஒரு பவர் பேக் ஹெல்த் லட்டு. சரிங்களா? நம்ம எந்த ஒரு சாப்பாடு சாப்பிட்றதா, பொருள் சாப்பிட்றதா இருந்தாலும் அதோட ப்ராப்பர்ட்டிஸ், மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டோன்னா நம்மளால் அதை ரசித்து சாப்பிட முடியும். அட் த சேம் டைம் உணர்ந்து சாப்பிட முடியும். நம்ம அவசரமாக இது வந்து இப்போ இருக்க வேர்ல்டு பார்த்திங்கன்னா அவசரமான வேர்ல்டு. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் கிடையாது, தூங்குறதுக்கு டைம் கிடையாது, எதுக்குமே டைம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம், இது சாப்பிட்றதால உங்களுக்கு வெயிட் கண்டிப்பாக ஏறாது. ஏன்னா அதுக்கு நானே வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள். சரிங்களா? இருங்க, இது வந்து இப்போது லட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்து ஹெல்த் ட்ரிங்க் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லட்டு தயாராகிடுச்சு. பவர் பேக் எனர்ஜி லட்டு தயாராகிடுச்சு. இப்போது ஹெல்த் ட்ரிங்க் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இப்போ சூடான பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சூடான பாலில் இந்த லட்டு இருக்கு இல்லையா, இதை வந்து உடைச்சி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், இதுதான் இப்போது
இந்த லட்டுவை வந்து நல்லா உடைச்சி கலந்து விடுறேன். என்னடா பொள்ளாச்சி போய் புளியம்பட்டி போகிறாங்களேன்னு நீங்கள் பார்க்குறீங்க. உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா பாலில் போட்டு திரும்ப அந்த உருண்டையை உடைக்கிறாங்களேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதை தான் நான் அப்படி சொன்னேன், பொள்ளாச்சி போய் புளியம்பட்டி போகிறாங்கன்னு சொல்லி. சூரியவம்சம் படம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு சீன் வரும். சரத்குமார் வந்து பஸ்ஸு கம்பெனி வச்சுருப்பாரு. பஸ்ஸு ரன் பண்ணும்போது பேசஞ்சர்ஸ் நிறைய வரதுக்காக லேடி கண்டக்டர் வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ டிக்கெட் வாங்கும்போது ஒருத்தர் சொல்லுவார், எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் புளியம்பட்டி போகிறேன்னு சொல்லுவார். அப்போ வெறும் புளியம்பட்டி தானா அப்படின்னு அவங்க கேட்கும்போது, இல்லைங்க பொள்ளாச்சி போய் புளியம்பட்டி போகிறேன் அப்படின்பாரு. இதை நான் எதுக்கு இங்கே சொல்ல வரேன்னா, இந்த லட்டு பிடிச்சிட்டு திரும்ப இதை உடைக்கிறோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது இல்லையா. இதை வந்து டபுள் ஒர்க்கு தான். ஒருவேளை நீங்கள் இதை ஹெல்த் ட்ரிங்காக மட்டுமே குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லட்டு பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. டைரெக்டாக இதை நீங்கள் இந்த பாலில் பொடி பண்ணி வச்சுட்டு டப்பாவில் போட்டு வச்சுட்டு இந்த பாலில் நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹெல்த் ட்ரிங்க்கு தயாராகிடும். நீங்கள் கடையில் காசு கொடுத்து எக்ஸ்ட்ராவாக இந்த ஹெல்த் ட்ரிங்க்கும் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதையே வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? இது எல்லோரும் சாப்பிடக்கூடியது, எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடியது. முக்கியமாக இதில் நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணலை. அட் த சேம் டைம் உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்வீட்டுக்காக இந்த பேரிச்சம்பழத்தோட ஸ்வீட்டே இதுக்கு போதுமானது. நீங்கள் அதையும் மீறி உங்களுக்கு ஸ்வீட் தேவைப்பட்டதுன்னா பனங்கல்கண்டு, ப்ரௌன் சுகர் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது அதர் தேன் ஒயிட் சுகர். சரிங்களா? ஒயிட் சுகர் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. சர்க்கரை வெள்ளை விஷம் வெள்ளை மரணம் அப்படின்னு ஒரு சே இருக்குது. அதனால் சுகர் வந்து யூஸ் பண்ணுறதை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அவாய்ட் பண்ணிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சுகருக்கு ஆல்டர்னேட்டிவ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்லது. இல்லைன்னா எல்லா வியாதியும் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு காரணமே ஒயிட் சுகர் தான். சரிங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் இது ஹெல்த் ட்ரிங்க்கு தயாராகிடுச்சு. இது வந்து நம்ம அந்த டேட்ஸ் வந்து இன்றைக்கி நான் நிறைய போட்டதால் அது உங்களுக்கு நல்லா அந்த மாவு வந்து அந்த பவுடர் வந்து நல்லா வந்திருக்கு. உருண்டை பிடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக கஷ்டப்படவே இல்லை. அந்த டேட்ஸோட ஈரமே போதும். அதை வச்சே நான் உருண்டை பிடிச்சிட்டேன். அதே மாதிரி நீங்களும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், பாலோட கலர் மாறுது பாருங்கள். இது நம்ம பவுடர் பண்ணாமல் கலந்துட்டோன்னா சீக்கிரமாக கலந்துருக்கோம். இப்போ நான் உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா இதை நான் கலக்கிறதால கொஞ்சம் டிலே ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு உருண்டையாக வேண்டாம், அவங்களுக்கு தெரிய வேண்டாம், ஹெல்த் ட்ரிங்காக மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உருண்டை பிடிக்காமல் இதை டப்பாவில் போட்டு வச்சுட்டு டைரெக்டாக ஹெல்த் ட்ரிங்காகவே நீங்கள் கொடுத்துக்கலாம். பவுடராகவே போட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம், இது மொத்தமாக அரைச்சி ஒரு மாதத்துக்கு ஸ்டஃப் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கோங்க. டெய்லி உருண்டை பிடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எல்லோரும் உங்களுக்குன்னு வேலை இருக்குது, எல்லோரும் பிஸியாக இருப்பீங்க. அதனால் ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா. ஸோ அதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் காலியானதுக்கப்புறமா திரும்ப நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம், இது கம்ப்ளீட் பவர் பேக் எனர்ஜி லட்டு அப்படின்றதால இந்த நான் போட்டிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்கள்கிட்ட இந்த பிஸ்தா, அக்ரூட், வால்நட் இருக்கு இல்லையா, அது ஹேசல்நட் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து பவுடர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிடலாம். சரிங்களா? ஸோ பாருங்கள், எனர்ஜி ட்ரிங்க் தயாராகிடுச்சு. நான் கிளம்புற நேரம் வந்துடுச்சு. இன்றைக்கி உங்களுக்காக ஸ்பெஷலான ரெசிபி கொடுத்துருக்கேன். பவர் பேக்
எனர்ஜி லட்டு, எனர்ஜி ட்ரிங்க். சரிங்களா? இது வந்து ஃப்ளேம்லெஸ்ஸு, பால் மட்டும்தான் நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். இது வந்து நீங்கள் இந்த உருண்டையை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதில் ஆடட் ஒயிட் சுகர் எதுவுமே கிடையாது, ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் கிடையாது. இதில் இருந்த ட்ரை ஃப்ரூட்ஸோட அதே கலர்ஸ் தான். ஸோ இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு தேவையான அயன் சக்தி, எதிர்ப்பு சக்தி, அப்புறம் இந்த பொட்டாசியம், மெக்னீஷியம், ஜிங்க் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, எல்லாமே இதில் இருக்குது. சரிங்களா? ஸோ இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட உங்களுக்கு வேறு ஏதாவது ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஓட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி வால்நட்டு, பிஸ்தாஸ் ஆட் பண்ணும்போது அன்சால்டட் பிஸ்தா ஆட் பண்ணுங்கள். சால்ட்டு சேர்த்த பிஸ்தா ஆட் பண்ண வேண்டாம். சரிங்களா? ஸோ இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக அடுப்புலையே ஏற்றாமல் முடிஞ்சிருச்சு பாருங்கள் வேலை. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் கிளம்ப போகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்காக சூப்பரான ரெசிபிஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. உங்களுமா சைனிங் ஆஃப். டாட்டா, பை பை, டேக் கேர்.